பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் சனி பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். அடுத்து வர்ற சனி பெயர்ச்சி எப்போ இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான கேள்வி. ஏன்னா மற்ற நேரங்களில் கான்ட்ரவர்சி இருக்கோ இல்லையோ, இந்த பெயர்ச்சி அப்போ, அதுவும் குறிப்பாக சனி பெயர்ச்சி அப்போ அல்லது குரு பெயர்ச்சி அப்போ பெரிய கான்ட்ரவர்சியெல்லாம் வரும். அதாவது இதுதான் சனி பெயர்ச்சி கரெக்டான டைம், அதுதான் கரெக்டான தேதி அப்படின்ற மாதிரி நிறைய வித்தியாசங்கள் வரும். சரி, அந்த வகையில் இந்த வர்ற சனி பெயர்ச்சி எப்போ இருக்குது அப்படின்னா, இந்த தமிழ் வருஷத்தில் பங்குனி மாதத்தில் சனி பெயர்ச்சி இருக்குது. இங்கிலீஷுக்கு எடுத்துக்கிட்டோம்னா 2023 மார்ச் மாதம் இருக்குது. அதில் 2ஆம் தேதி ஒரு பஞ்சாங்கம் கொடுத்துருக்கு, 15ஆம் தேதி ஒரு பஞ்சாங்கம் கொடுத்துருக்கு, அப்படி வேரியேஷன்ஸ் நிறையா இருக்கும். அதில் இந்த இதை நம்ம எப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னா, பங்குனி மாதத்தில், இந்த நடப்பு வருடம் பங்குனி மாதத்தில் சனி பெயர்ச்சி இருக்குது, 2023 மார்ச்சில் சனி பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதாவது சுபகிருது வருடம் பங்குனி மாதம் அப்படின்ற மாதிரியான கணக்கில் எடுத்துக்கிடணும். அப்போ இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த சனி பெயர்ச்சியில் திருக்கணிதப்படி போகிறது தான் கரெக்டு அல்லது வாக்கியப்படி போகிறது தான் கரெக்டு, இப்படி ஒரு மல்லுக்கட்டு கிளம்பிடும் இந்த பயிற்சி வர்றப்ப. அப்போ இதில் நம்ம எதை எடுத்துக்கலாம் அப்படின்னாக்க, பெரும்பாலும் கோயிலில் பயிற்சி பண்ணுறதுங்கிறது அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பண்ணுவாங்க. ரெண்டாவது, நம்ம பண்ணுற விசேஷங்கள் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தான் இருக்குது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தில் அந்த முகூர்த்த நாள் ஒரு வருஷத்துக்கு எத்தனை போட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15 முகூர்த்தம் போட்டிருந்தா பெரிய விஷயம். 15 முகூர்த்தம் 20 முகூர்த்தம் போட்டிருப்பாங்க, 12 மாதத்துக்குன்னு சேர்த்து. அப்போ அதே இது அப்போ வருஷத்துக்கு ஒரு சத்திரத்தில் 12 முகூர்த்தம் தான் நடக்குதா, 12 தடவை தான் விசேஷம் நடக்குதா அப்படின்னாக்க, ஒரு மாதத்துக்கு 12 நடக்கிறதெல்லாம் உண்டு சமயத்தில் இல்லை. அப்போ வருஷம் 365 நாளில் விலக்கப்பட்ட மாதங்கள்னு ஒரு சிலது தவிர அப்புறம் நிறைய விசேஷம் நடக்குது. அதெல்லாம் எப்படி நாள் குறிக்கிறது? அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சு குறிக்காமல் நம்ம திருக்கணித பஞ்சாங்கத்தில் குறிக்க முடியாது. ஏன்னா முகூர்த்தம் ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக கம்மியாக கொடுத்துருப்பாங்க. அப்போ அவ்வளோ முகூர்த்தத்தை வச்சுக்கிட்டு முகூர்த்தம் கணிக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அதனால் எல்லா விசேஷங்கள்லையும் பார்த்திங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தான் முகூர்த்தம். அதனால் நம்ம ஃபாலோ பண்ணுறதுல நிறைய விஷயங்கள் வாக்கியம் இருக்குது. அது எங்கே திருக்கணிதம் வேணும், எங்கே வாக்கியம் வேணுங்கிற கிளாரிட்டி பத்தலைன்னா தான் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. எனவே அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், வருகின்ற சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் மாதம் 2023 2ஆம் தேதி ஒன்று, 15ஆம் தேதி ஒன்றுன்னு 2 பஞ்சாங்கங்களில் வித்தியாசமாக கொடுக்குறாங்க. பட் இருந்தாலும் நம்ம மார்ச் மாதத்தில் 2023 பங்குனி மாதம் சுபகிருது வருடத்தில் சனி பெயர்ச்சி இருக்குது, அதாவது நடப்பு வருடத்தில் சனி பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சனி பெயர்ச்சிக்கான பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளைகிழைத்து, முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.